நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது உங்கள் லூன் ஸ்மார்ட் வீடியோ. நான் உங்கள் மணி. நம்ம இந்த வீடியோவில் Yamaha FZS பைக்கில் ப்ளூடூத் கனெக்ஷன் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். கூடவே சேர்ந்து அந்த பெல் ஐக்கனையும் அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம போகிற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நம்ம FZ பைக்கில் ப்ளூடூத் கனெக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு Yamaha மோட்டார் சைக்கிள் கனெக்ட் எக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். இந்த ஒய்ஃபை சிம்பிள் மாதிரி இருக்கும். அது ஆப்பிள் ஸ்டோர்லேயுமே கிடைக்கிது. அது டைப் பண்ணதுக்கப்புறமா அதுக்குள்ளே போயிட்டு உங்களோட நேமு, இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு, மொபைல் நம்பர்லாம் கொடுத்து சைன்அப் பண்ணிக்கோங்க. சைன்அப் பண்ணதுக்கப்புறமா லாகின் கேட்கும். அந்த லாகின் கொடுக்கும்போது உங்களோட மெயிலில் இல்லைனா உங்களோட ஃபோன் நம்பரில் ஒரு வெரிஃபிகேஷன் வந்திருக்கும். ஃபஸ்ட்டு மெயிலில் வந்திருக்கும். அதில் நீங்கள் உள்ளே போய்ட்டு ஆக்டிவ் கொடுத்துடணும். ஆக்டிவ் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் லாகின் கொடுத்தீங்கன்னா அது ஓப்பன் ஆகிட்டு உங்களோட நேமோட இங்கே வரும். இது கெஸ்ட் இருக்கிறதுனால வெல்கம் டு கெஸ்ட்னு வருது. இதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்களோட வண்டியோட சேஸ் நம்பரை நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணதுக்கப்புறம் ஒரு QR கோடு ஸ்கேன் பண்ணணும். இந்த QR கோடு எங்கே இருக்குன்னா உங்களோட பைக்கில் அந்த சீட்டுக்கு கீழே இந்த கீயை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த சீட்டு ஓப்பன் ஆகும். அந்த சீட்டை கழட்டி வச்சதுக்கப்புறமா இந்த சீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரில் இங்கே ஒரு டிவைஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கே ஒரு ஆரோ மார்க் மாதிரி நான் உங்களுக்கு இங்கே காமிச்சிருப்பேன். அதை நல்லா பாருங்கள். இந்த இடத்துல ஒரு பிளாக் கலரில் ஒரு டிவைஸ் மாதிரி இருக்கும், ஒரு பாக்ஸ் மாதிரி. அந்த பாக்ஸில் ஒரு QR கோடு இருக்கும். அதை நீங்கள் உங்களோட மொபைலில் அந்த ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் அதில் சில அக்ரிமெண்ட்ஸ்லாம் இருக்கும். அதை படித்து பார்த்துட்டு நீங்கள் அக்ரின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அது ஸ்கேன் ஆனதுக்கப்புறம் கன்ஃபார்ம் சொல்லி கேட்கும். கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அது கனெக்ட் ஆகிரும். அக்செப்ட்னு கொடுத்தீங்கன்னா அது கனெக்ட் ஆகிரும். கனெக்ட் ஆனதுக்கப்புறமா உங்களோட பைக் டீட்டெயில்ஸ் இங்கே வந்துடும். உங்களோட பைக்கோட நேம் என்ன, நீங்கள் எப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க, இந்த இடத்துல ஒரு OTP கேட்கும். அது வந்து ஒரு சில மொபைல் அதுவாகவே எடுத்துக்கிறோம். நீங்கள் கொடுக்குற மாதிரினாலும் நீங்கள் அதை டைப் பண்ணிங்கன்னா அது கனெக்ட் ஆகிரும். இதில் என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும் அப்படின்றத நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க. அதனால் ஃபுல் வீடியோ பாருங்கள் கண்டினியூஸாக. இதில் நம்மளுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குன்னா உங்களோட பைக்கை வந்து நீங்கள் பார்க் பண்ண அந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் ஒரு சில நேரம் மறந்துட்டீங்க, இருட்டாக இருக்குது அப்படின்னா அது எங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இதில் இந்த லாக்கு அப்படின்ற ஆப்ஷன் இந்த Yamaha FZ பைக்கில் இருக்குது. உங்களோட பைக்கில் நீங்கள் என்ன தான் சாவி போட்டாலும் அந்த லாக்குள்ளே போயிட்டு அந்த இண்டிகேட்டரை நீங்கள் லெஃப்ட்டு ரைட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் தான் பைக் ஸ்டார்ட் ஆகும். அது கூட எப்படின்றத நம்ம இங்கே பார்ப்போம். இதில் நம்மளோட பர்சனல் ப்ரொஃபைல் நம்ம வச்சுக்கலாம், நம்மளோட ஃபோட்டோ எல்லாத்தையுமே. இந்த கீழே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹோம், அப்புறம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க லாக்குன்னு. இதில் எனபிள் லாக்குன்னு இருக்குது. அதை செலக்ட் பண்ணிவிட்டு எந்த கோடு உங்களுக்கு வேணும், அதாவது லெஃப்ட் இண்டிகேட்டரை நான் எத்தனை தடவை ப்ரெஸ் பண்ணணும், ரைட் இண்டிகேட்டரை எத்தனை தடவை ப்ரெஸ் பண்ணணும். இதில் வந்து 4 டைப் தான் இருக்குது. இப்போ நான் இங்கே வந்து லெஃப்ட் இண்டிகேட்டரு 3 டைமும் ரைட் இண்டிகேட்டர் 1 டைமும் நாங்கள் கொடுத்துருக்கேன். நான் இப்போ எப்படின்னு சொல்லி பைக்கில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பைக்கில் நம்ம சாவி போட்டு ஆன் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் எப்பவும் போல் செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. அப்போ என்ன பண்ணணும்னா அந்த கோடை வந்து நம்ம இந்த இதில் போடணும். இப்போ நான் ஃபஸ்ட் டைம் போடும்போது ஒரு பட்டனை லேட்டாக நான் ப்ரெஸ் பண்ணேன், அதனால் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அகெயின் செகண்ட் டைமு அந்த கோடை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். அது இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக போட்டோன்னா அந்த இண்டிகேட்டர் பிளிங்க் ஆகி நம்மளுக்கு வண்டி ஸ்டார்ட் ஆகிரும். ஸோ இது எதுக்காகனா ஒரு வேளை உங்கள் சாவியை போட்டு யாராவது பைக் எடுக்கணும்னு நினச்சாலும் அவங்க எடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு கொஸ்டின் வரும், இந்த 4 கோடு தானே மாற்றி போட்டு எடுத்துடலாமேன்னு. ஒருவேளை அந்த மாதிரி யாராவது எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அந்த மொபைல் ஆப் மூலமாக நீங்கள் உங்களோட பைக்கை லாக் பண்ண முடியும். சடனாக அந்த பைக்கு அதே லொக்கேஷன்லேயே நிற்கிற மாதிரி கூட இதில் நீங்கள் பண்ண முடியும். மேலுமா இந்த ஆப்பில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்னா உங்களோட பைக்கை நீங்கள் எங்கெல்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, இன்றைக்கி டேயில் நீங்கள் எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, அப்படி ட்ராவல் பண்ணும்போது எவ்வளோ டைம் நீங்கள் பிரேக் யூஸ் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ஆவரேஜாக ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, உங்களோட பைக்கில் இருக்கிற பேட்ரி பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குது, இது எல்லாமே உங்களால் இதில் பார்க்க முடியும். இப்போ இந்த லாக் ஆப்ஷனை நீங்கள் எப்படி வேணாலும் சேஞ்ச் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்து வச்சுக்கலாம். ஒருவேளை வேணாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதை ஆஃபும் பண்ணிக்கலாம் அந்த இடத்துல. இப்போ இதில் ரைடிங் ஹிஸ்ட்ரி இருக்குது. இந்த ஹசார்ட் அப்படின்றது உங்களோட பைக்
உங்களோட பைக்கில் இருக்கிற அந்த லைட்ஸ் வந்து பிளிங்க் ஆகும், நம்ம எங்கே பார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்குறதுக்காக. ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த ஆப்ஷன் வந்து ஒரு 2 ஹாரன் மாதிரி, நம்மளோட 2 ஹாரன் மாதிரி அடிக்கும். நம்ம பைக் எங்கே இருக்குதுன்னு நம்ம அது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் சைடில் பார்த்தோன்னா அந்த மெனுவில் வந்து இன்னும் நம்மளோட ரைடிங் ஹிஸ்ட்ரி, பார்க்கிங் ரெக்கார்டு, ஒருவேளை பாஸ்வேர்டு மாற்றணுன்னா நம்ம இங்கே இந்த ஆப்க்குரிய பாஸ்வேர்டை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீ பைக் சம்மந்தமான டீட்டெயில்ஸு இதில் பேசிக்காக கொடுத்துருக்காங்க. இதில் காலிங் ஆப்ஷன் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஒருவேளை ஃப்யூச்சரில் இதை அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்றத நான் நினைக்கிறேன். அதுவும் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் உங்களுக்கு வசதியாக இருந்திருக்கும். ஸோ இந்த Yamaha FZ பைக் ப்ளூடூத் கனெக்ஷனை இப்படி தான் பண்ணணும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நம்மளோட சேனலில் இருக்கிற வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்காக நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே சேர்ந்து அந்த பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.